சிஎன்சி நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து ஏற்கனவே இந்த ரேடியஸில் வந்து லென்த் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு வீடியோ போட்டிருந்தோம். நண்பர் வந்து அந்த கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த ரேடியஸ்லேயே டேப்பர் கொடுத்து அதுக்கு வந்து இதே ஃபார்முலா வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். ஓகே, இதுலேயே இந்த நம்ம ரேடியஸ் 0.லேருந்து இந்த ரேடியஸ் கொடுத்துருக்கோம். இதை வச்சு இதுக்கான கால்குலேஷன் போட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இதுலேயே டேப்பர் கொடுத்து அதுலேருந்து இந்த ரேடியஸ் வந்து எப்படி கால்குலேஷன் போடுறதுன்னு இதே ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த சென்ட்ரு x0லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் நம்ம லென்த்து கண்டுபிடிச்சிருந்தோம் 4.8ன்னு. ஓகேங்களா, 4.8 இது. அதே 15 ரேடியஸ் 22 டயாமீட்டரு. நம்ம இதே ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம டிராயிங்கை மாற்றிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு 3 mm டேப்பர் கொடுத்துக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 8 mm டயாமீட்டரு. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 mm லென்த்துக்கு 20 டிகிரி, 20 டிகிரி டேப்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 8. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு வந்து ரேடியஸ் வந்து இது வரைக்கும் தான் 4.8. இப்போ டேப்பர் வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. அப்போ இதனோட லென்த் வந்து நம்மளுக்கு 4.8லேருந்து இன்னும் கம்மியாகும் இந்த பாயிண்ட் வரும்போது. அப்புறம் ப்ளஸ்ஸு நம்ம இந்த டேப்பரோட 8னா இதுலேருந்து ப்ளஸ் ஆகுது இல்லைங்களா டேப்பரு. அப்போ இந்த டயாமீட்டரை நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் இந்த டயாமீட்டர் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். டேப்பர் வேல்யூ இந்த இடத்துல நம்ம வந்து ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ரேடியஸ் 15 டயா 22 நோட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இது வந்து 20 டிகிரி. நம்மளுக்கு வந்து அட்ஜசன்ட் சைடு தெரியும் 3 mm லென்த்துக்கு. இப்போ இந்த ஆப்போசிட் சைடு தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். அது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா, இப்போது ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். tan theta ஈக்குவல் டு ஆப்போசிட் பை அட்ஜசன்ட் சைடு. இப்போ tan வந்து 20 டிகிரி ஈக்குவல் ஆப்போசிட் நம்மளுக்கு தெரியாது x பை அட்ஜசன்ட் சைடு 3. ஓகே, டேனோட 23க்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.3639 அப்படின்ட்டு வரும். ஈக்குவல் டு எக்ஸ் பை 3. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா 0.3639 இன்ட்டு 3 ஈக்குவல் எக்ஸு. ஓகேங்களா, இப்போ 0.3639 இன்ட்டு 3ஆல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1.0917 அப்படின்ட்டு வரும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சைடுக்கான வேல்யூ தான் கிடைக்கும். நம்ம ஃபுல் டயாமீட்டருக்கும் போடும்போது பார்த்தீங்கன்னா பெருக்கல் 2 போட்டுக்கணும். அப்போ நம்மளுக்கு இன்ட்டு 2 பண்ணும்போது என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 2.1834 அப்படின்ட்டு வரும். அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 8லேருந்து ப்ளஸ் பண்ணிக்கணும் இந்த வேல்யூவை. 8 + 2.1834
இதை கூட்டினோம்னா 10.1834 வரும். ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த டேப்பரோட டயமீட்டர் கிடைச்சிருச்சு. அது வந்து 10.1834. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ரேடியஸோட லென்த் மட்டும்தான் இப்போ கண்டுபிடிக்கணும். நம்ம ஏற்கனவே 22 டயமீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த 10.1834 மறுபடியும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். சேம் அதே ஃபார்முலா தான். ஃபுல்லாக அழிச்சிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போட்டுறேன். ஆர்க்கு 15 ஆரம் போட்டாச்சு. -1/2 இந்த -d அப்படிங்கிறது இப்போ நம்ம இந்த வேல்யூ இது அதாவது இந்த இது வந்து கேபிட்டல் டின்னு எழுதிக்கோங்க. இந்த 22 வந்து கேபிட்டல் டின்னு எழுதிக்கலாம். 22 mm. இந்த ஸ்மால் டி பார்த்தீங்கன்னா 10.1834. ரேடியஸ் வந்து 15. அப்போ டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு -10.1834 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஆருக்கு வந்து 15 ஹோல் ஸ்கொயர் 15 -1/2. இந்த 10.1834 மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 103.693 கிடைக்கும். -103.693. 10.18 into 10.18 அது போட்டிங்கன்னா நம்மளுக்கு 103.693 கிடைக்கும். ப்ளஸ் 4 15 into 15 225. 15 1/2 root அது -103.693 ப்ளஸ் 4 into 225 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே போட்டிருக்கோம் 900. 15 -1/2. 900லேருந்து -103.693 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா 796.307 வரும். ஓகேங்களா? இப்போ இந்த 796 இதுக்கு ரூட் எடுத்தீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சரி, ஃபஸ்ட்டு நம்ம இந்த 1/2க்கு அது பார்த்தீங்கன்னா 0.5 பெருக்கல் இந்த வேல்யூக்கு ரூட் எடுத்தீங்க அப்படின்னா 28.218 வரும். ஓகேங்களா? இப்போ 0.5 இதையும் பெருக்கிறோம். 15 மைனஸ் 0.5 into 28.218 இன்ட்டு பண்ணிங்கன்னா 14.19 வரும். 14.109. இப்போ நம்மளுக்கு வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 0.891 கிடைக்கும். இப்போ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 4.8 நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து மைனஸ் பண்ணுறோம்.
minus 0.891. இப்போ நம்மளுக்கு வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 3.911. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ரேடியஸோட லென்த்து. இங்கே 4.8 வந்து முன்னாடி இருந்தது. இப்போ வந்து இந்த டேப்பர் இங்கே வந்திருக்கனால இங்கேருந்து தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா 3.91 வருது. நம்மளுக்கு வந்து இந்த ரேடியஸ் ஸ்டார்ட் ஆகிற டயமீட்டர் பார்த்தீங்கன்னா 10.18. இந்த 22 வரைக்கும் லென்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3.1, இந்த 3.91 வருது. ஓகே, நம்மளுக்கு ரேடியஸோட மினிமம் டயமீட்டர் ஆரம்பித்து மேக்ஸிமம் டயமீட்டரும் லென்த்து எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. பேப்பரும் கொடுத்து மேனுவலாகவே நம்ம கால்குலேஷன் போட்டாச்சு. நீங்கள் கேடு போட்டு செக் பண்ணி பார்க்குறதுனால செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக தான் வரும். ஓகே, அவ்வளோதாங்க இந்த மெத்தடு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.